ஹலோ, இது பார்த்தீங்கன்னா இந்த கொய்யாக்காய் வந்து சின்னதாக இருக்கும். ஏன்னா இது நாட்டு கொய்யாக்காய். இங்கே பாருங்கள், இது வளர்கிறதே இவ்வளோ பெருசு தான். ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓ பாருங்கள், என்னடா இது, இருங்க ஆங்கிள் மாற்றுவோம். சொல்லுங்க, செம டேஸ்டா. இந்த கொய்யாக்காய் தான் மெகா டேஸ்ட். இன்னும் கொஞ்சம் பழுத்துச்சுன்னு நல்லாயிருக்கும். பழுக்கல ஒன்றுங்க. இங்கே இது என்ன பிரச்சனைனா, இந்த மரம் இந்த தென்னை மரம் இந்த இதை வளர விடல. அதுக்கப்புறம் இந்த கிழக்காய் செடியும் இந்த மரத்தை விழும். இந்த கிழக்காய் செடின்னா இதுவாங்க, இது பாருங்கள். இந்த பழமும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இன்னும் பழமாவில் பாதி காயாக இருக்குது. நீங்கள் ஒரு பழத்தை பிடிங்கி டேஸ்டிங் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்தா பாருங்கள், பால் வருது. சாப்பிட புளிப்பாக இருக்கும். ஆமாம், ஆகும். பாருங்க, நிறைய இருக்கு. நிறைய காய் விட்டுருக்கு. எடுத்துட்டாலாம். பாருங்க, எங்கள் மாடுங்க பத்துருக்கு. இங்கே வாங்க, இங்கே பாருங்கள் ஆடுங்களாம். அங்கே எலுமிச்சை செடி இருக்குது. வேறு என்ன, அங்கே கொய்யாக்காய் பழம் பாருங்கள். இது இந்த சாப்பிட நல்லாயிருக்கும். ஆக டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. பெரிய பழத்தோடு இது நல்லாயிருக்கு. எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்கும். பெருசாக விட தேடுறேன் இருக்கான்னு. ஏன் பிஞ்சாக தான் இருக்குது. எங்கள் பாட்டி வேற அதை வீடியோ எடுக்க சொல்கிறாங்க. சரி வாங்க, அப்படியே மழை பெஞ்சிருக்குல்ல அதை காமிக்கிறேன். அப்படியே எங்கள் கொல்லை வரையும் போவோம். தண்ணி எப்படி தேங்கி இருக்குன்னு போயிட்டு வந்து ஃபோட்டோ எடுப்போம். இப்போ வீடியோவே இருக்கட்டும். பாருங்கள், எனக்கு இந்த பெரிய பழம் பிடிக்கிறதில்ல. என்னதான் இது நல்லா இருந்தாலும் எனக்கு இந்த டேஸ்ட், சின்ன பழத்தோட டேஸ்ட், நாட்டு பழம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, ஏய் பார்த்தீங்களா கால் எவ்வளோ உள்ளே போதுன்னு. எல்லாம் நல்லா ஊறி இருக்கு, சேராயிடுச்சு. பரவாயில்ல, வந்து கழிப்போம். நாம் வந்து விளாக் எடுக்கிறது வந்து சில பேருக்கு என்னடா பண்ணுறேன்னு தோணும். ஆனால் இது இன்னும் ஒரு 10-15 வருஷம் நானே திரும்ப பார்க்கும்போது
எங்கள் தாத்தா பாட்டி அதெல்லாம் சொன்னால் புரியாதுங்க. அது நல்லா இருக்கும், ஒரு ஃபீல் கொடுக்கும்ல, அதனால தான் எடுத்துகிட்ருக்கேன். இதில் என்ன இங்கே பார்த்தீங்கன்னா 2 சைடு நாங்கள் மண் சேர்த்து வச்சுருக்கோம். இப்படி உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ஃபுல்லாக ஒரே நிலமாக இருந்தது. மண் இந்த சைடு உட்டை சேர்த்து இது பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மலை இந்த உறுதி 1 மணி நேரம் மலையில் இது என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப கால் இறங்குது உள்ள. இன்னும் கெட்டனா அவ்வளோ நான் ஓப்பனும் பாருங்கள், இறங்குதுமே வந்துடுச்சு. செருப்பு இல்லை, ஏன்னா எப்படியும் அங்கே கொல்லை சேராதான் இருக்கும். எதுக்கு பார்த்துட்டு போட்டு இது பண்ணிட்டு அப்படின்னு அப்படியே வந்துட்டேன். பாருங்கள், மாடுங்களாம் இருக்குது. இது ஒரு தேக்கு மரம், ரொம்ப வருஷமாக இருக்குது. நான் சின்ன பையனாக இருக்கும்போது வந்து இங்கே தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு உடும்பு ஒன்று அடித்தாங்க லாக்டவுன் லீவில் வரும்போது. செம பெரிய உடும்பு இதே இடத்துல தான். எவனோ ஒரு ஊருக்கான வந்து அடிச்சுட்டு போனால் இருந்துச்சு. நானும் இந்த வழியில் எத்தனை டைம் போயிட்டு வருவோம், ஆனால் எங்களுக்கு ஒரு உடும்பு நான் இந்த இத்தனை வருஷத்தில் கிடைக்கல. ஆனால் எவனோ ஒருத்தன் வண்டியில் சும்மா வந்தவனுக்கு ஒரு உடும்பு கிடச்சிச்சு. இதுக்கு ஒரு பழம் இருக்குது. இந்த பழத்துக்கு பேர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நாதேரி பழம். ஸ்டார் மாதிரி உள்ள ஷேப் இருக்கும். இப்போ வந்து எந்த பழமும் இல்லை. இருந்துச்சுன்னா உங்களுக்கு காமிப்பேன், ஆனால் பழம் இல்லை. பாருங்கள், பூ இப்போலாம் விட்ருக்கு இல்லை. போ அங்கே ஒரு மரம் தெரியுதா, அது நம்ம கொள்ள தான். நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். இந்த கொல்லெல்லாம் நம்பிடுச்சு பார்த்தீங்களா. பாருங்கள், இந்த இது இருக்குல்ல, நாங்கள் வந்து ரோடு வீட்டில் இது ஒரு சம் இஷ்யூஸ் இருக்குதுல்ல. அது வந்து சொன்னால் அது பெரிய கதை, அதனால் சொல்ல முடியல. ரொம்ப ஆழமாக இருக்குங்க, ஆழம்லாம் இல்லை. ஆனால் இங்கே கன்ஃபார்ம் வந்து ஒரு 4 நாளைக்கு இந்த சைடு போகிறவங்க கொஞ்சம் கஷ்டம்தான். பாருங்கள், இப்போயும் என்னோடய கால் எவ்வளோ தம்பி இருக்குன்னு இப்போ பாருங்கள். இப்போ இவர் வராருன்னா ஒரு எக்ஸல் வருது இல்லை, அதெல்லாம் இதில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ இன்னும் உள்ளே எங்கள் கொல்லை உள்ள இன்னும் எங்கள் நிலத்தில் உள்ளே போகணுங்க பாய் பசங்க. என்ன பண்ணுறது தெரியல. இன்னும் வீடியோ 8 நிமிஷம் தாண்டி போதே, கட் பண்ணி போடுவோம். அப்படின்னா பாருங்க, அந்த வீட்டை விட்ட நாய் கிழிச்சிட போகுது. அப்படி நம்ம கொள்ள இது மேலே எப்படி வரணும். நல்லா மழை பெஞ்சிருக்கு. எல்லாம் தக்காளி நட போவாங்கன்னு நினைக்கிறேன். தக்காளி, மிளகா, இந்த ஒரு மலைக்கு தான் எல்லாம் வெயிட்டிங். நாளைக்கு பாருங்கள் எத்தனை பேர் ஓட்டுறாங்கன்னு, இன்னும் 2 நாளில் டிராக்டர்லாம். ஏன்னா எங்கள் ஊர்லாம் வந்து இந்த மலையை நம்பி இருக்க ஊர். எங்கள் பாட்டி வீடெலாம் இங்கெல்லாம் அந்த கிணறு அதெல்லாம் இல்லை. ஒன்லி மழை பெஞ்சா விவசாயம் பண்ணுவாங்க, மற்றபடி பாருங்க
இந்த இடம் தான் நான் சொன்னேன், இங்கே தான் போக போகிறோன்னு. சரி அப்படியே வாங்க எங்கள் மாங்காய் தோப்பு போயிட்டு வந்துடும். ஏன்னா வச்சுக்கோங்க கடைசியாக வந்து இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம், ஏன்னா இங்கே 5G நல்லா பயங்கரமாக கிடைக்குது. அப்படியே ஒரு சீரீஸை பார்ப்போம், பிக்கி பிளைண்டர்ஸ். இங்கே நம்ம கொஞ்சம் பார்த்து உஷாராக தாங்க இருக்கணும். இங்கே என்ன பிரச்சனை, பாம்பு பிரச்சனை அதிகமாக இருக்குது. பார்த்து தான் நம்ம போகணும், இல்லைன்னா பாம்பு போட்டுக்கான்னு போட்டுறோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே ஃபுல்லாக என் பாடி ஃபுல்லாக விஷம் ஏறிடும். அதுக்கப்புறம் சாக வேண்டியது தான். அதுவும் இங்கே இருக்கிறதுல ரொம்ப பாய்சன் ஸ்னேக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் கால் வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து வைக்கணும். அதுவும் மழைலாம் பெஞ்சிருக்குல்ல, கல்லுக்கடியில் ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து இந்த தடத்தில் தான் படுக்குங்க. இந்த கொல்லையில் வந்து இங்கெல்லாம் நான் கீரி புல்லெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த இடத்துலலாம் இன்னும் இந்த பயிரெலாம் கீரி புல்லை காட்டு முயல்லாம் இங்கே நான் பார்த்துருக்கேன். அது இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. இன்னும் பயிரெலாம் போடும்போது பாருங்கள், அந்த கொம்புலாம் போட்டிருக்காங்களா இங்கே தெரியுதுங்களா, அது எதுக்குன்னா தக்காளி அந்த சின்னசாக நட்டுருவாங்க. போக போக அந்த கொடியை பிடிச்சி கட்டி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் இப்படி வளரும். உங்களுக்கு ஒரு நாள் நான் தக்காளி எங்கள் மாமா பெரியமாமா அவங்க நட்டாங்கன்னா ஒரு vlog எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்க. எங்கள் மாங்காய் தோப்பு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இல்லைங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனாக இருக்கும்போதுலாம் நிறைய மரம் இருந்துச்சு, மாங்காய் பயங்கரமாக விடுவோம். இப்போ எல்லாம் தண்ணி இல்லாமல் காஞ்சி ஒரு 7-8 மரம், 10 மரம், 15 மரம் தான் இருக்கும் போல். அவ்வளோதான் இருக்குது. இங்கே தான் இன்னும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே தான் பாம்பு பிரச்சனையே அதிகம். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி லாக்டவுன் லீவ்லாம் ஒரு பாம்பு அங்கே செத்து போய், பயங்கர பெரிய பாம்பு அது எடுக்க போகும்போதே நாங்கள் 4 பேர் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தோம். நான், சூரியகுமார், சூரியபிரகாஷ், தேவா இவங்கெல்லாம். அதுக்கப்புறம் ஆனந்தெலாம் இருந்தான்னு நினைக்கிறேன் அதில். ஆமாம், இந்த அங்கே தான் அங்கே இப்போ புளியா மரம்லாம் வச்சுருக்கோம். ஆனால் வளர்ந்துருக்கும் பாருங்கள். இங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இதாங்க இப்படி போனால் ரோடு. பாருங்க இங்கே மாங்காய் மரம். பார்த்துவிடா கோக்கு. அந்த சைட் பார்த்தா ரோடு, அந்த சைட் வேணாம் போவேணா, போகலாம் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பார்த்துக்கணும். பாருங்க அந்த எண்டு வரையும். இங்கே ஒரு கிணறு ஒன்று வெட்டினோம், ஆனால் பாறை ஃபுல் பாறைங்க, தண்ணியே வரல, அப்படியே விட்டுட்டோம். அணில் தெரியுதா? ஓகே விடுங்க. அணில் வந்துட்டு இது ஜூம் பண்ணி காமலன்னு பார்த்தா என்னோடய கை பசையாக இருக்குது. ஆடு மேய்க்கிறார் போல தலைவர். பாருங்க கால் எப்படி இறங்குது. அப்படியே வந்தா ஆமா ரோடு. கால் ஃபுல்லாக இறங்குதுங்க சேத்துல. அப்படி மிச்சிட்ருக்கு. இங்கே வந்தா அவ்வளோதான். இது எங்கள் மாங்காய் தோப்பு தான்.
உள்ளேருந்து காமிச்சா இப்போ வெளியேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடமே எங்கள் தான், ஆனால் சாமியார் கொடுத்துட்டோம். ஏதோ கோயில்கள் கட்டுவார் போல். வாங்க நம்ம அந்த இடத்துல போய் ஒரு உட்காருவோம். பாருங்க, இங்கே தெரியுதா என் கால் எவ்வளோ இறங்குதுன்னு? பார்த்தா தெரியுமே, இவ்வளோ இறங்கு, அவ்வளோ ஈரம் இங்கே இறங்கியிருக்கு பாருங்க. வா, பார்த்துடா. நான் தெரியுறேன்னா அப்படியே மேலே பார்த்துட்டு கீழே காலை விட்டுறாரா டேய். பயங்கரமாக இருக்குல்ல? ஆமாம், இருக்கணும்ல. அந்த சைடு பாருங்க காடெல்லாம். ஃபோட்டோ தான் நல்லாயிருக்கும். எடுக்கலாம். அப்படியே இங்கே போயிட்டு நடந்து வந்துட்டு இருக்குமா, சைடு ஃபுல்லாக எங்கள் கொல்லை தான். இதுவும் எங்கள் பெரிய மாமா கொல்லை. என்ன வீடியோ என்ன இங்கே 17 நிமிஷத்தை தாண்டி போயிட்டுருக்கு. வாங்க டக்குன்னு போய் உட்காரோம். டக்குன்னு அந்த இடத்த பற்றி ஒரு 2 நிமிஷம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் முடிச்சிடலாம். அந்த சைடில் அங்கே தெரியுதுல்ல ஒரு தேக்கு மரம்லாம், அந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் போய் பார்த்தோம். எதுக்கும் போனால் அது ஒரு ரீசன் இருக்குது, அது ஒரு நாள் சொல்கிறேன். செம்மையாக இருக்கும் அந்த இடம். இப்போ மழைலாம் பெஞ்சிருக்குல்ல, நல்லாயிருக்கும். அது காடு தான் அதெல்லாம். பாருங்கள், செம கால் இன்னொருத்தான் எப்படி இறங்குதுன்னு. இந்த கரையில் நடந்துட்டு கால் தடம்லாம் தெரியும்ல, அந்த மாதிரி என்னோடய கால் தடம் தெரியும் போல் இப்போ. அம்மா, இந்த இடம் தான் உட்காரத்துக்கு, படுக்கிறதுக்கு. உட்காரலாம், என்ன படுக்கலாம். கால் எடுத்து மேலே வச்சா சேராயிரும். உட்கார தான் முடியும் என்னால். நல்லா இருக்குல்ல? எங்கே தான் இப்போ தான் இந்த இடத்தெல்லாம் போட்டுட்டு பார்ப்போம். அம்மா, சேர்த்துக்காலோட என்ன பண்ண பண்ணுறேன். ஓகே கைஸ், பை, பார்ப்போம்.